Good morning, and I welcome you all to the 12th day of the 97th Annual Conference of the Music Academy Madras. This morning, we begin with a prayer by Snigdha of the first year of the Advanced School of Carnatic Music. She'll be singing Kandan Chael in the Raga Nata Kuranji, a composition of Vidwan Lalgudi Shri G. Jayaraman. கந்தன் செயலன்றோ கந்தன் செயலன்றோ யாவும் கந்தன் செயலன்றோ யாவும் கந்தன் செயலன்றோ யாவும் கந்தன் செயலன்றோ யாவும் கந்தன் செயலன்றோ இதை சிந்தி துணராயோ யாவும் கந்தன் செயல் அன்றோ இதை சிந்தி துணராயோ யாவும் கந்தன் செயலன்றோ இதை சிந்தி துணராயோ யாவும் கந்தன் செயல் அன்றோ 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 ஓ வந்த வாழ்வும் வளர் புகழும் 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 சுந்தரரூபன் சுகுமாரன் வந்த வாழும் வளர் புகழும் சுந்தரரூபன் சுகுமாரன் செந்தில் கந்தன் செயல் அன்றோ இதை சிந்தி துணராயோ யாவும் கந்தன் செயல் கலை பல கற்பதும் கற்பனை சிறப்பதும் கலை பல கற்பதும் கற்பனை சிறப்பதும் இளையவர் கீழென இப்புவியேத்தலும் கலை பல கற்பதும் கற்பனை சிறப்பதும் இளையவர் கீழென இப்புவியேத்தலும் மலை மேல் தீபமென மாவொளி வீசலும் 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 அலை மாயுகந்தவன் ஆறுமுகன் மலை மேல் தீபமென மாவொளி வீசலும் அலை மாயுகந்தவன் ஆறுமுகன்
கண் வேர் கந்தன் செயல் அன்றோ இதை சிந்தி தோடராயோயாவும் கந்தன் செயல் அன்றோ. At the outset, I welcome Sangeetha Kalanidhi, Dr. S. Soumya, who has so kindly consented to preside over this morning's session. I also welcome the two speakers of this morning, Lalgudi Shri G.J.R. Sangeetha Kalanidhi, Lalgudi Shri G.J.R. Krishnan, and Sangeetha Kalanidhi, Lalgudi Srimati Vijayalakshmi, who will be speaking to us on the splendors of the Korve in the Lalgudi Bani. Over to you, 45 minutes from now. Thank you. ஸ்ரீ குருப்பியோ நமக. சங்கீத கலாநிதி டாக்டர் சௌமியா அவர்களே, ஸ்ரீ வி ஸ்ரீராம் த பிரசிடெண்ட், த மகாவித்வான்ஸ், த எரிடேட் ஸ்காலர்ஸ், சக வித்வான்ஸ், நமஸ்காரம்ஸ் டு ஆல் ஆஃப் யூ. அதாவது இந்த ப்ரேயரை பற்றி ஒரே ஒரு வார்த்தை. கோர்வைங்கிறதுனால பொருத்தமாக அதுக்கு இருக்குது, ரொம்ப பொருத்தமாக ஒவ்வொரு நாளும் த ப்ரேயர் இஸ் பீங் சோசன் அண்ட் தட் ஃபுல் கிரெடிட் கோஸ் டு தி ஃபேக்கல்டி. வி நீட் டு கிவ் தம் அ ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ். அதாவது இந்த கோர்வைங்கிறது மூணு தடவை அதை ரிப்பீட் பண்ணுறதுங்கிறத ஒரு சம்பிரதாயம், அதோட ஜாஸ்தியும் இருக்குது. இதில் லால்குடி பாணியில் அவர் குரு ஹேஸ் அந்த யூனிவர்சல் செட்லேருந்து ஹீ ஹேஸ் டிஃபைன்ட் எ சப்செட் பை ட்ராயிங் எ லைன். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம், ஹவு ஹீ ஹேஸ் எக்ஸ்டெண்டட் த பவுண்ட்ரிஸ் and how many inspiring innovations, how many doors he has opened, and what an inspiration he still continues to be, how many conceptual changes he has made. But it's 45 minutes is too short a time, as all the lecturers say here, and we move on to the next. Namaskarams to all. So before we go into the topic, let's see some of the facets of what is goes to make a Korve. Of course, there are exceptions to the points that I'm going to list here. We all know that a Korve has two angas, the Purvangam and Uttarangam, which actually gives a very aesthetic quality to the Korve. And of course, there are exceptions. And the number three is very significant for a Korve because it works on the principle of average. And a pattern is established first, and then it gets repeated twice. Sometimes the pattern has a decreasing progression, so that goes on to establish in the second and third repeat. So when we say thrice, it is either the same pattern that repeats or there is an increasing progression or decreasing progression. And again, where the Korve starts is very important. Previously, we have seen many Korves that happen start from any point of the thalam. Now we see more Korves that start on the samam or idathukidam, that is where the edupu itself starts. That is where the Korve also starts. Here I would like to say that to construct or to compose a Korve that starts on the samam and then lands on a mukkal edupu or ara edupu, kal edupu, needs a lot more expertise. But in no way a Korve that starts elsewhere is
inferior in its musical quality or aesthetics. So it has its own charm also. And we see one part of the Korve will be constant. The other part will keep varying as the Karves progress. Sometimes again, both the Angas, Purvangam, Uttarangam, will, you know, compete in changing, in giving a variation. That also happens. So there will not be anything constant as the Korve runs. Everything will keep changing. When that happens, it becomes a very pleasurable experience and a challenge to execute the Korve flawlessly. Yeah, I already mentioned about the increasing and decreasing progression and the principle of average. And we now, the Korve world today has endless varieties. Like there is a mix of nades and mix of kalam also, kir kalam, male kalam, all the mix. So many things are happening now. But if you go back in time, 40 years, 50 years back, of course, there were many such things happening in the tabla world, but in the music arena, in the concert, we would not see so much of all the intricate, complex things happening. Again, what makes it a very delightful, pleasurable experience to listen to a Korve is the way it is syncopated. By syncopated, I mean the cross current. That usi kind of construct gives the Korve a very beautiful expression. So syncopation is very important. Of course, there are places in a Korve where it also falls on the beat. And in Korves, what we, strictly speakingly, we see combinations of two and three. But in the rhythmic world, everything comes within the Uraksharam, Rendaksharam, Moonu. If it is seven, it is a combination of four and three, three and four, or five and two. So everything comes within this five. If it is nine, again, four and five together. That is what we see. These are the some of the facets of Korve. Yeah, next. Adavadhu, to oru lighter வெயினில் சொல்லணுன்னா, முந்தி காலத்தில் மூணு ததிங்கணத்தம் வைக்கிறது தான், அப்படி ஆரம்பித்து தான் இன்றைக்கி இட் ஹஸ் க்ரூன். ஒரு மகாவித்வான் சொன்ன மாதிரி ஒரு கேள்விப்பட்டிருக்கேன், அதாவது மூணு கண்டம் கூட வைக்க தெரியல, அஞ்சு கண்டம் கேட்குறோம் அப்படின்ட்டு. பட் நவ் வி ஹவ் ரீச்ட் அ டிகிரி ஆஃப் சஃபிஸ்டிகேஷன். இதில் வந்து இந்த லால்குடி பாணியில் என்னென்ன, he has accompanied all the laya vidwans who are proficient, who have mastered laya vidwans, I am not quoting names, adu ellam panna mudiyum, but avar solo la vaasikkira bodu he drew ivlavu dhaan, idha dhaan he drew a beautiful boundary. Everybody demarcates a territory. Adu madri oru அதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஹி ஃபவுண்ட் ஆல் தி ஜாய் இந்த சதுசரம். நடையை சேஞ்ச் பண்ணி கோர்வை அவர் எப்போது ரொம்ப ரேர், மோஸ்ட்லி இந்த சதுசரத்தில் தான் இருக்கும். அண்ட் ரெண்டு காலம் நிறைய காலம் மாற்றம் இருக்கிற மாதிரி கோர்வைஸ் அவ்வளோ ஜாஸ்தி கிடையாது. ப்ரிடாமினன்ட்லி அந்த கார்வையை வச்சு அவர் அண்ட் ஹி ஃபவுண்ட் எவ்ரி அக்ஷரா as an opportunity to express the raga. Ragam da anga predominant a irkanum, and the melody da dominate. Melody reigns supreme. His melody is the king. So adha dissect panni paatha tha you will be able to, even in his compositions like Tillana Swarnam, what catches the ear or wins the heart is the melody. Adukapra when you dissect, you will be able to find out what is the math or the kanak enna puriyum. And it is and the alagu ellathiyum and the alagu even in his playing, so that is predominant objective for him. Romba complex korveyum he will quote it with
மெலடி, ஸோ தட் யூ டோன்ட் நோ தி காம்ப்ளெக்ஸிட்டி. அது ஒரு அண்ட் இட் இஸ் அ இதில் போட்டிருக்கிற மாதிரி ஜுடிஷியஸ் அண்ட் ஏஸ்தட்டிக் அப்ளிகேஷன் ஆஃப் ரித்மிக் காம்ப்ளெக்ஸிட்டி. இதில் இந்த லெக்சரில் வீல் பி கவரிங் இது எல்லாத்தையும், எல்லா தாளத்தையும் சொல்கிறது கஷ்டம். ஆதி தாளம், மிஸ்ர சாப்பு, ரூபகம், ஒரு திஸ்ர திருப்பட, ஒரு சதுஸ்ர அட, அது அதை தான் கவர் பண்ண முடிஞ்சது. லாஸ்ட் டைம் லெக்சரில் வி ஹாவ் கம் ரெண்டு இம்பார்ட்டண்ட் கோர் வைஸ், அதை வி ஆர் நாட் ரிப்பீட்டிங். ஒன்று வந்து கண்ட சாப்பில், அது யூ கேன் கோ அண்ட் ரெஃபர் டு தி யூடியூப், ஐ எம் நாட் கோயிங் டு வேஸ்ட் த டைம். அதே மாதிரி கல்கட்டா கோர்வை, அதாவது சம்மேளனில், இட் வாஸ் எ வெரி பாத் பிரேக்கிங், ஒரு பெரிய அவென்யூவை திறந்து, இட் வாஸ் எ கிரேட் இன்ஸ்பிரேஷன் டு லய வித்வான்ஸ் லைக் மகா வித்வான் ஸ்ரீ ஹரிசங்கர், ஹூ யூஸ்ட் த சேம் கோர்வை அண்ட் டுக் இட் டு அ டிஃப்ரெண்ட் லெவல். ஆர்டே, இட் இஸ் எ சார்ட் ஆஃப் மியூச்சுவல் இன்ஸ்பிரேஷன். த லய வித்வான்ஸ் கிவ் சோ மெனி ஐடியாஸ் அண்ட் வி அப்சர்வ் சம், அதில் எது மியூசிக்கு சூட்டபிளாக இருக்குன்ட்டு வி அப்சர்வ். அதே மாதிரி இங்கேருந்து அவள் எடுத்துக்கிறா. தட்ஸ் ஹவ் தி ஆர்ட் ஹஸ் டு க்ரோ. ஸோ வீல் ட்ரை டு ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ ஆஃப் தி லால்குடி பாணி கோர்வேஸ். So here it says melody and rhythm, but of course you will all agree with me that they are both the same, one and the same. Because ipo rhythm ne eduthunda and karaveliyum sangeethatha kodukka mudiyum, and so many tonal variations or mridangam language leo any percussion language la paathaaga each syllable has a melodic expression to it. Same way மெலடியில் ரிதம் இருக்குது. இப்போ கோர்வைன்னு வரைச்சு த ராகம் இன் விச் த கோர்வே இஸ் டன் ஹேஸ் அ கிரேட் இன்ஃப்ளூயன்ஸ் ஆன் த ஸ்ட்ரக்சர் ஆஃப் த கோர்வை. இப்போ ஒரு ரக்தி ராகம் எடுத்துட்டோம், சுருட்டி, ஆனந்த பைரவி, ஆர் ஈவன் வெரி சாஃப்ட் ராகம் லைக் சாத்விக் ராகம் லைக் சஹானா, அதில் அந்த கோர்வையை வந்து அமைக்கிறச்சு பிரயோகம் ஓரியன்டாக இருக்கிற ராகங்கள் அது. அந்த பிரயோகங்கள் அதில் வந்தாக்க கோர்வைக்கு ரொம்ப அழகு இருக்கும். அண்ட் த ராகம் வி வில் நாட் மூவ் அவே ஃப்ரம் த ராகம் ஆல்சோ. வெரஸ் இன் ராகாஸ் லைக் ஒரு மாளவஸ்ரீ நடத்துண்டா சமகமாக அந்த வக்ர இது அப்ரோச் இருக்குது. ஆர் ராகம் லைக் விச் வில் பி சீயிங் ஸ்கேலார் ராகம், வேர் இப்போது மோகனம், சங்கராபரணம் அந்த மாதிரி வரதோ, இல்லை கருடத்வனி அந்த மாதிரி எடுத்துக்கிறச்சு, அது கிரமம் அவரோக கிரமணமாகவே போயின்றிருந்தால் அந்த ராகத்துலேருந்து போயிடுவோம். ஸோ அந்த மிக்ஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ டெஃபினெட்லி சம் ஆஃப் த ராகாஸ் வென் வி ஹேண்டில் த ராகா ஹேஸ் அ கிரேட் இன்ஃப்ளூயன்ஸ் ஆன் ஹவ் வி கம்போஸ் த கோர்வை. இதில் இப்போ ஒரு கோர்வை பார்க்கலாம். இட் இஸ் இன் ஷுருட்டி அண்ட் இட் இஸ் ஃபார் த கிருதி ஸ்ரீ வெங்கடேஷ கிரீஷம் இன் கலியுக பிரத்யக்ஷ. இதை கேட்டுட்டு தென் ஐல் எக்ஸ்பிளைன் த கோர்வை. ராகம் லைக் ஷுருட்டி கார்வை இல்லாமல் அதோட நேச்சர் இருக்குது. நிறையா கார்வை இல்லாமல் ஸ்வரக்கோர்வையில் அந்த ராகம் இருக்குது. அண்ட் வாதி சம்வாதி பொருத்தம் மாகரே நீதவா, அந்த வாதி சம்வாதி பொருத்தம் இஸ் ஆல்சோ எக்ஸ்ப்ளாய்டட். அண்ட் அந்த லாஸ்ட் த நைன் அது வர ஃபில்அப் பண்ணிட்டு வர்றது வந்து ஆல்சோ இட் கம்ப்ளீட்லி எக்ஸ்ப்ளாய்ட்ஸ் ஹவு மச் அந்த எஃபிஷியன்சி ஆஃப் how to express the raga bhava
அந்த கோர்வேலை பார்க்க முடியறது. அண்ட் அகெயின் த மேத் இட் செல்ஃப் பிரின்சிபல் ஆஃப் ஆவரேஜ்னு சொன்னேன், அதில் இதில் வந்து 54 இஸ் த ஆவரேஜ் விச் இஸ் 10 ஷார்ட் ஆஃப் 64. அண்ட் அஃப்கோர்ஸ் அண்ட் மூணு தடவை அந்த 10 வரைச்சி 30, அந்த 30ங்கிறச்சி அது சமத்தில் ஆரம்பித்து இடத்துக்கு வருது, ரொம்ப சீம்லெஸ்ஸாக வருது. தட் இஸ் வாட் வி சா. தி கோர்வைங்கிறது அஸ் ஆல்ரெடி மென்ஷன், வி ஆல்சோ ஃபைண்ட் இன் த காம்போசிஷன்ஸ். இப்போ வர்ணத்தில் வருது, தில்லானாவில் வருது, காம்போசிஷனில் வருது. இப்போது இது ஹம்சரூபிணிங்கிற ஒரு இதில் தென்மதுரை வாழ் ஹிஸ் காம்போசிஷன் ச ரே க ப த ச ச நீ ப ம ரே ச. போகிறபோது மோகனம், வரும்போது மத்தியமாவதி. ஸோ ரொம்ப எஸ்டாப்ளிஷ்டு ராகாஸ் இருக்குது. ஸோ வி ஹாவ் டு கான்ஸ்டன்ட்லி மேக் யூ டர்ன்ஸ். யூனி டைரக்ஷனெலாம் போயிட்டால் இந்த ராகா ஐ கெனாட் பி ஐடென்டிஃபைட் பை தி காமன் மேன் ஆர் ஈவன் எனிபடி. ஸோ இந்த கோர்வையில் இந்த எடுப்பு ஆஃப் த கிருதியஸ் அதே வந்து அந்த கோர்வையிலையும் வந்துருக்கு, விச் இஸ் ஆக்சுவலி டஃப்டெய்லிங் இன் டு த எடுப்பு. ஆனால் அது பாமரீசாங்கிறது அவரோகண கிரமத்தில் இருக்கு. ஸோ த ப்ரிஃபஸ் ஷுட் டெஃபினெட்லி டிப்ளாய் ஆரோகண கிரமம். அது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ இந்த பாமா ரீசாங்கிறது ஒரு கார்வே மாதிரி இட் ஹஸ் பீன் யூஸ்ட். ஸோ ஃபஸ்ட் டைம் வருது, செகண்ட் டைம் வருது, தேர்ட் டைம் இட் கோஸ் அண்ட் ஜாயின்ஸ் த எடுப்பு ஆஃப் த அந்த வாதி சம்வாதியில் அது யூனி டைரக்ஷனாக இருக்க முடியாது. அதனால் அதுக்கு முன்னாடி பூர்வாங்கத்தில் சரி க பாம ரீச பாமரி க பத ரீசனி ப ரீசனி பாமரி சரி க தென்மதுரை ரெண்டு தள்ளி ஆரம்பிக்கிறது. அந்த சிட்ட சுரத்தை பார்க்கலாம். கோர்வைன்னு பார்த்தா உடனே த இமீடியட் ஸ்வராஸ் தட் கம் டு அவர் மைண்ட். இப்போ 3 5s வச்சுட்டாக்க கரி சாநீத ரீ சாநீதப்பா சாநீதப்பாது அக்கார்டிங் டு த ராகம். அண்ட் திஸ் சூட்ஸ் மோஸ்ட் ஆஃப் த ராகம்ஸ், கல்யாணி, சங்கராபரணம், எதை எடுத்துட்டாலும் கரி சாநீத ரீ சாநீதபா சாநீதபத நீயே. ஸோ இட்ஸ் அ வெரி அக்செப்டட் ப்ராக்டிஸ் and அழகாகவும் இருக்குது. And for the audience, the ரசிகாஸ், once it starts, they recognize, ஓ இது கோர்வை ஆரம்பிச்சு கொடுத்துன்னு தெரியுது. ஸோ தேர் இன் சிங்க் வித் த ஆர்டிஸ்ட். பட் சின்ஸ் ஹிஸ் மைண்ட், ஹிஸ் அப்ரோச் வாஸ் ஆல்வேஸ் ட்ரைங் டு ஃபைண்ட் சம்திங் நியூ, ட்ரைங் டு ப்ரீத் சம் ஃப்ரெஷ்னஸ் இன் டு வாட் எவர் ஹீ டிட் அப்படிங்கிறச்சு, அந்த இந்த கரி சாநீதங்கிறத எப்படி மூவ் பண்ணி ஒரு கரகப்பிரியாவுக்கு சூட்டபிளாக அந்த ராக பாவம் வரத எப்படி பண்ணலாங்கிறத அவர் 1970s வயலின் வேணு வேணா ஆல்பமில் பண்ணியிருக்கார். ஸோ இந்த கோர்வை வந்து வீச்சில் ஆரம்பிக்கிறது ரூபக தாளத்தில். தக்கத்தும் தக்கத்தும் தக்கிட்டதும்
தகிட்டதும் தகிட்ட தக்கத்தும் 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 தக தகிட்டதும் தக தகிட்டதும் தக தகிட்ட தக்கத்தும் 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 தக திக்கு தகிட்டதும் தக திக்கு தகிட்டதும் தக திமி தகிட்டதும் அப்படி வருது. இது மாதிரி வீச்சில் ஆரம்பிச்சு வருது. இதை நார்மலாக எப்படி பாடுறது? அது மாதிரி இதை பாடலாம். அதில் ஒரு அழகு இருக்கு. ஸோ இப்போ இந்த ஸ்வரங்களை எப்படி மாற்றி கொடுத்து அந்த கரப்பிரியாக்கு இன்னும் அதை எக்ஸ்ப்ளோய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இதில் பண்ணியிருக்கார். அதை கேட்கலாம். இந்த 1970s this இந்த மாதிரி ஒரு அப்ரோச் வந்து ஒரு இட் ஓப்பன்ட் மெனி நியூ டோர்ஸ். இது வந்து இந்த வயலின் வீணா ஆல்பமில் சங்கீத கலாநிதி ஸ்ரீ ரமணி அவர்கள் ஃப்ளூட்டில் சேர்ந்துருக்கார். இட் வாஸ் அ பியூட்டிஃபுல் காம்பினேஷன் தோஸ் டேஸ். அண்ட் ஸ்ரீ வெங்கட்ராமன் அவர்கள் ஆன் த வீணை அண்ட் சங்கீத கலாநிதி உமையாள்புரம் சிவராமன் சார் ஆன் த மிருதங்கம் அண்ட் ஸ்ரீ லெஜெண்ட் கட்டம் லெஜெண்ட் விநாயகரம் சார் இஸ் அக்கம்பனிட். ஃபஸ்ட்டு அன் ஐடியா இட் அக்கர்ஸ் டு யூ, பட் all ideas need not be deployed in music. It may not suit the music. Avar vandu idu just to give you an idea that he has been constantly thinking about fresh ideas, or rather it came to him. So idu 1980 la rendu sol korvai கோயம்புத்தூரில் குருராஜன், ஈரோடு குருராஜன் வித்வான், மிருதங்க வித்வான், அவருக்கு ஒரு நிமிஷத்தில் சொன்னதுன்னு குழந்தை மாதிரி எழுதி வச்சுருக்கார். ரெண்டு சொல்லி வச்சு தத்தும் தத்தும் த தும் தத்தும் தத்தும் த தும் தத்தும் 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 த தும் தத்தும் தத்தும் த தும் தத்தும் தத்தும் த தும் தத் என்ன தத்தும் ததிகிணத்தும் ததிகிணத்தோங்கிறத தா தும் தாக தும் தத்தும் தத்தும் த தும் தத்தும் தத்தும் த தும் தத்தும் தத்தும் த தும் த தும் த தும் த தும். இந்த இதை ராமபத்ரன் சார் வாங்கி சங்கீத கலாநிதி ஸ்ரீ வேலூர் ராமபத்ரன் சார் ஹாஸ் பிளேட் இன் இஸ் தனியா வர்த்தம் டிராயிங் இன்ஸ்பிரேஷன் ஃப்ரம் திஸ். நெக்ஸ்ட், இப்போ பிளே பண்ண போகிற கோர்வைக்கு வந்து லட்சிய கோர்வைன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ இந்த ஃபார்மேஷனை வந்து நம்ம சகஜமாக பார்க்கறது தத்தும் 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 ததிகிணத்தும் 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 அப்படின்னு.
அதுலேயே அந்த அஞ்சு கார்வைன்னு வர்றத அந்த ரெண்டு கார்வை எடுத்து முன்னாடி போட்டு அதை நாலு பண்ணி பின்னாடி வர்றது மூணு அஞ்சு தான் விதவுட் எனி கார்வை அப்படின்னு ஒரு சின்ன சேஞ்ச் தான். அது எவ்வளவு சூட்டபிளாக அதில் அந்த பைரவியில் வருதுங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒன்றும் ப்ரீமெடிடேட்டடாக பண்ணது இல்லை, அங்கே தோணி ஒரு சின்ன சேஞ்ச் அந்த மாதிரி பண்ணுறதுனால இதை ஒரு லட்சிய கோர்வைன்னு சொல்லலாம். அதாவது ஒரு லட்சியத்தோடு நம்ம கோர்வை தேடினா லட்சணமாக கிடச்சிடும். எஸ், இது அடுத்த கோர்வை. இதை கேட்டுட்டு நம்ம இது 1986 மஸ்கட்டில் வாசித்தது. இது ரெண்டு பேர் வாசிக்கிறதுனால க்வெஸ்சன் அண்ட் ஆன்சர் மாதிரி, க்வெஸ்சன் அண்ட் ஆன்சர்ஸ் பாடு. அதான் அந்த த கி ட த கி டன்னு அது ஒரு க்வெஸ்சன், நாலு கார்வையில் மூணு கார்வையில் ஆன்சர், அதே மாதிரி ஒவ்வொரு பேரும் அந்த மாதிரி வருது. இன்னொரு தடவை கேட்கலாம். இந்த அஞ்சு ரெண்டு கார்வை அஞ்சு ரெண்டு கார்வை அஞ்சுன்னு தான் யூஸ்வலாக நம்ம பார்த்துருக்கோம். அதில் அந்த கார்வைகளை எடுத்துட்டு மூணு ஏழாக கொடுத்து, தட் இஸ் ஒய் இட் இஸ் ஒய் நாட் 64 அப்படின்னு ஒரு க்வெஸ்சன் போட்டிருக்கோங்க. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கார்வை வந்து கிவ்ஸ் மோர் ஸ்கோப் டு எஸ்டாப்ளிஷ் த ராகம். ஸோ அதில் ஒரு லீஜர் கிடைக்கிறது, தட் இஸ் வாட் வி சா ஹியர். இதை 64 ஈஸியாக பண்ணியிருக்க முடியும், பட் அந்த எஃபெக்டுக்காக கார்வியே இல்லாமல் ஹி ஹஸ் டிப்ளாய்ட் 3 7s. நெக்ஸ்ட் When it comes to inspiration, ஒரு சின்ன ஆஸ்பெக்ட் ஒன்று, when it is introduced by a great mind, that inspires many creations by others who follow in that footstep. Same way, rhythmic world-ல கூட நம்ம நிறைய அதை பார்த்துருக்கோம். ஒரு ஒரு அபிப்பிராயம் ஒன்று இன்ஸ்பயர் ஆகி அதனால் ஒரு புதுசு ஒன்று கிடச்சி அந்த புதுசை எல்லோரும் எப்படி they take it forward and it goes to a different level when handled by others. Rara Rajivalochana, idu samam idile idhe pattern la varudhu ondre avartana korve ama idu vandu 90s la or late 80s la this was introduced and it was very popular, it became very popular and இதை வந்து நாகராஜன் சார் இந்த ஐடியாவை எடுத்து அவர் கஞ்சிராக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அதை வாசிப்பார். அதோடு இந்த 96 இருக்கிறதுனால திஸ்ரத்தில் எடுத்து அதை ஒரு ஆவணத்தினத்துக்கு ஹி வில் பிளே. ரொம்ப அழகாக இருக்கும் அது. பட் நம்ம இந்த இந்த கோர்வை பார்க்கலாம் இப்போது. ரா
இதில் வந்து ஸோ இது அரை இடத்துல ஆரம்பிக்கிறது இந்த கோர்வை. இட் ஹேஸ் இட்ஸ் ஓன் ஷாம். அஃப்கோர்ஸ் இந்த கோர்வையை வந்து இன்னும் கார்வைகள் ஆட் பண்ணி சமத்துலேருந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியும் வெரி ஈஸிலி. பட் வாட் ஐ வுட் லைக் டு ரீஇட்டரேட் ஹியர் இஸ் தட் சமத்தில் ஆரம்பித்த கோர்வைகள் டெஃபினெட்லி இட் நீட்ஸ் ஸ்காலர்லி அப்ரோச். பட் இதுக்கு ஒரு சாம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அரை ஆவர்த்தனத்தில் ஆரம்பிக்கிற கோர்வையோ இல்லை இன் எனி அதர் வீச்லேயோ. அதாவது நாகராஜன் சார், கஞ்சிரா வித்வான் ஸ்ரீ நாகராஜன் சார் அவர்கள் இந்த கோர்வை அப்பா பண்ணுறத எடுத்து அவரோட தனியாவர்த்தத்தில் வாசிச்சிருக்கிறது. இதே மாதிரி அந்த 80s திஸ் கான்செப்ட் வாஸ் இன்ட்ரடியூஸ்ட். இது வந்து டிக்ரீஸிங் ப்ரொக்ரெஷன். ஜஸ்ட் ஒரே ஒன்று பா அப்படி இந்த ஒரு ஒரு அந்த உதச்சுண்டு வருதுன்னு சொல்லுவோம் நாங்கள் டெக்னிக்கில். அந்த ஒரு கிராஸ் கரண்ட் ஒரு நாட் இன்சிங்க் வித் த தாளம் அப்படி வரும்போது அது ஒரு அந்த ஒரு ஜோர் இருக்கும், ஒரு டென்ஷனும் இருக்கும். So you can see that Abhiprayam being played by the great Vidwan Shri Nagarajan sir. அது ஒரு சாம்பிள். இது வாணிமஹலில் எங்கள் குருவோடைய வோக்கல் கான்சர்ட்டில் அவர் வாசிச்சிருக்கார். ஒரு எப்போது ரேராக பாடுவார் அப்போது சங்கீத கலாநிதி வேலூர் ராமபத்ரன் சார், அவர் தான் மிருதங்க, நான் தான் வயலின் வாசிச்சதுக்கு. இப்போது நான் சொன்ன மாதிரி இந்த மிருதங்கம் பேட்டர்ன்ஸ் ரொம்ப அட்ராக்டிவாக, தே கேட்ச் யுவர் ஹார்ட், வெரி கேட்சியாக இருக்கும். சில அது அதில் என்ன ஹிடன் பியூட்டின்னு தெரியாது, அது ஒரு அழகு, அது நம்மளை என்ன எடுத்துக்கோங்கிற மாதிரி சொல்லும். தாக்கு குதாக்கிட்டத்தோம் குதாக்கிட்டத்தோம் அப்படிங்கிற அந்த ஃபார்மேஷன் நிறைய நம்ம மிருதங்க இதில் வேர்ல்டில் நிறைய அதை யூஸ் பண்ணி கேட்டிருக்கோம். This particular concept has been created by Anna, modified. That is in the and the and the in the structure vechindu adha core way la eppadi kondu varalam abdingiradha oru andha mari oru search oda idha progressive pattern a kudukirche adu eppadi porudengiradha paakalam next adha ipo தக்கிட்ட தக்கிட்ட தோம்ங்கிறது தக்கிட்ட தக்கிட்ட தோம் அப்படின்னு அந்த ஒன் வந்து பிகம்ஸ் த்ரீ அகெயின் இன் தட் ப்ரொக்ரெஷன் த்ரீ கேன் பிகம் ஃபைவ். அதில் த லாஸ்ட் போர்ஷன்லேயும் ஒரு இன்க்ரீஸ் இருக்குது. தக்கிட்ட தீக்கிட்ட தோம் தத்தி கிட்ட தோம் அப்படி ப்ரோக்ரெஸ் ஆகுது.
அதை இந்த இன்க்ரீஸிங் ப்ரொக்ரெஷனை ரிவர்ஸ் ஆர்டரில் வரும்போது கொஞ்சம் ஒரு மைண்ட் பாக்லிங்காக இருக்கும், ஒரு பசிலிங்காக இருக்கும். அப்புறம் யூ கம் டு தி ஃபெமிலியர் டெரிட்டரி, ஓ இதுதானா அப்படின்ட்டு. ஸோ அது ஒரு தோடியில் ஷியாமசாஸ்திரி கம்போசிஷன் நின்னே நம்பினாலும் அதில் வாசிச்சது இது ஃபார் ரெக்கார்டிங் ஃபார் சை ஆர்ட். It's a Korvai by Anna, and yeah, let's listen to that. சங்கீத கலாநிதி சங்கரன் மாமா அண்ட் சந்திரசேகரன், தே ஹவ் யா சந்திரசேகர சர்மா ஹவ் பெர்ஃபார்ம்டு வித் அஸ். இதை வந்து அவர் மகாவித்வான் சங்கரன் சார் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணினார் இந்த அபிப்பிராயத்தை. ஸோ அதில் அவர் அதை அடுத்த லெவலுக்கு எப்படி எடுத்துன்னு போகிறார் அவருடைய தனி ஆவர்த்தனத்தில் இதே அபிப்பிராயத்தைங்கிறத பார்க்கலாம். மூணு ராக பல்லவியில் ஒரு சிம்பிள் கோர்வை. இதில் கவனிக்க வேண்டியது த சீம்லெஸ் ஷிஃப்ட் ஃப்ரம் ஒன் ராகா டு அதர். இம்மிடியட்லி அது நீஜர்க்காக இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக. இப்போது நவ் இட் இஸ் வெரி காமன், பட் திஸ் வாஸ் பிளேட் இன் 1986. ஷண்முக பிரியா, ஆனந்த பேரவி, ஷாமா, மூணு ராக பல்லவி இன் சத்துஷராக தாளம். This was a mic-less concert held in Rani Sitai Hall. அவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து எடுத்ததுனால த ஆடியோ குவாலிட்டி இஸ் ஸ்லைட்லி வீக். இன்னும் ஒரே ஒரு கவுள ராக கோர்வையை பார்த்துலாம். இது வந்து முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ராகம் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, அந்த ஆரோக அவரோகணத்தை, அதாவது அதில் இருக்கிற ஸ்வரங்களை வச்சுண்டு பண்ணின ஒரு கோர்வை. மிஸ்ரு சாப்பூவில் 14 ஸ்வரங்களை எடுத்துட்டு அதில் 4, 3, 2, 1 கார்வை கொண்டு வந்து கடைசியில் 1.5 வருதுனால இந்த கோர்வை ஸ்டார்ட்ஸ் ஆஃப்டர் 7 அக்ஷரம்ஸ். Thank you.
எப்போதுமே இந்த ப்ரெசிஷன் ரொம்ப அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார். அதனால் சில கோர்வைகளை அவர் வாசித்தது கிடையாது. அண்ட் சதுஷ்ரத்துலேயே எல்லாத்தையும் பண்ணிட முடியும்னு சதுஷ்ர கால பிரமாணத்தில் அவர் இந்த மாதிரி சிம்பிளாக எடுத்துட்டு அதுலேயே எல்லாத்தையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட முடியும்னு ரொம்ப அவர் தட் வாஸ் ஹிஸ் பிலீஃப். இது வந்து அனதர் கான்செப்ட் வேர் இது வந்து இப்போது நவ் இட் இஸ் வெரி காமன், பட் அந்த சமயத்தில் அவ்வளோ காமன் கிடையாது. வேர் தி அதாவது கோர்வை சில கோர்வை தலைகால் புரியாதும்பா சில இந்த இதில் இந்த வால் வந்து தலையாயிடுறது. தி எண்ட் ஆஃப் திஸ் பேட்டர்ன் பிகம்ஸ் தி ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் தி உத்தராங்கம். பூரங்கத்தோட லாஸ்ட் போர்ஷன் உடனே உத்தராங்கத்தை எடுத்துட்டு அது இட் டேக்ஸ் ஆஃப் இன் எ டிஃப்ரெண்ட் டைரக்ஷன். அதனால் அந்த கார்வை இருக்கிறது இந்த ஃபைனு ப்ராக்கெட்டில் போட்டிருக்கிறது கார்வை. ஸோ தி உத்தராங்கம் போர்ஷன் ஸ்டார்ட்ஸ் வித் அ கார்வை. ஸோ அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த என்ன நடக்கிறதுன்னே அதாவது முன்னாடி சொல்லட்டா இதெல்லாம் தீஸ் ஆர் ஆல் திங்ஸ் விச் கெனாட் பி கிராஸ்ப்ட் இமீடியட்லி. ஸோ த த்ரீ கார்வை பிகம்ஸ் ஃபோர் அண்ட் தென் ஃபைவ். வென் இட் பிகம்ஸ் ஃபைவ் தட் பிகம்ஸ் த ப்ரிஃபேஸ் ஃபார் த செகண்ட் செக்ஷன் ஆஃப் த அண்ட் ஃபஸ்ட்டு த்ரீ நம்பர்ஸ் கவனிச்சிடல எல்லாமே செவன் தான். ஸோ அது ஃபோர் த்ரீ த்ரீ ஃபோர் டூ ஃபைவ் அந்த ஃபைவ் வந்து டேக்ஸ் ஆஃப். டேக் இன்ஸ்பிரேஷன் ஃப்ரம் எவ்ரிவேர் ஆல் அரவுண்ட் அஸ். நேச்சர்லேருந்து நிறையா இன்ஸ்பயர்டாக எங்கள் குரு அவர் பண்ணின காம்போசிஷன்ஸில் க்ரியேஷன்ஸில் ஹி ஹஸ் பீன் இன்ஸ்பயர்ட் பை நேச்சர். அண்ட் நேச்சர்னு சொன்னோடனே மெனி திங்ஸ் இப்போ இந்த ஃபிபோனாச்சி எதுன்னு சொல்கிறோமே இந்த ஃபார்முலா, ஸோ அது வந்து ரொம்ப டிஸ்க்ரீட்டாக இட் இஸ் ஆல் ஓவர் த நேச்சர் எக்ஸ்ப்ரெஷனில் இருக்குது. அது மாதிரி தெர் ஆர் மெனி எலிமெண்ட்ஸ் இன் த கோர்வே ஆல்சோ விச் ரிஃப்ளெக்ட்ஸ் தோஸ் ஆஸ்பெக்ட்ஸ். அண்ட் வி வில் ப்ளே திஸ் கோர்வே விச் இஸ் விச் ஹஸ் பீன் கம்போஸ்ட் பை அண்ணா. அண்ட் லெட்ஸ் லிசன் டு த கோர்வே அண்ட் தென் வி வில் சீ வாட் ஹேப்பன்ஸ் தேர். இட் இஸ் பேரிங் 0 1 1 2 2 3 3 4 4 5 5 6 6 7 7 8 அப்படின்னு யூ கேன் குரூப் இட் இன் பேர்ஸ். பட் வென் யூ லிசன் டு இட் தட் இஸ் வெரி டிசீவிங் ஆர் வெரி டிஸ்க்ரீட்லி டன். அங்கே கொஞ்சம் டிசெப்டிவாக அதை ரீக்ரூப் பண்ணியிருக்கு ஸோ தட் இட் கிவ்ஸ் அ வெரி டிஃப்ரெண்ட் காம்ப்ளெக்ஷன் டு தி ரியல் குணா ஆஃப் தி
Next week. We'll go to the Dronagar. இந்த கோர்வைனோடனா அதில் ஒரு சுச்சி ருச்சி இருக்கணும் அப்படின்னு ரொம்ப அவர் பார்க்குறது வழக்கம். இங்கேயே இந்த கிரேட் அகாடமி ஸ்டேஜில் வந்து கன்னடில் ஒரு த வே ஹி ஹஸ் பிளேட் த கால கல்பனஸ்வரம்ஸ் அண்ட் ஃபினிஷிங் இட் வித் அ ஃபினாலி ஆஃப் அ கோர்வை, த என்டையர் திங் வில் சவுண்ட் லைக் அ காம்போசிஷன். அது எல்லாருக்கும் தெரியும், யூ ஹவ் ஆல் லிசன் டு இட். இதே பாக்யமோக்கு இதில் வந்து இந்த பால கோபாலில் துரோண கர்ண துரியோதனாதிஹர திரௌபதி மான சம்ரக்ஷணக, அதில் வந்து அந்த வென் யூ அட்டர் த நேம்ஸ் துரோண கர்ண துரியோதனாதிஹரன்னு ஒன்னே இட் கிவ்ஸ் யூ தட் ஒரு வார் அந்த எமோஷன். ஸோ ஒரு மோட்டிவ் ஒன்று யூஸ் பண்ணி அந்த ரித்ரோண கர்ண அந்த ஏரோ எடுத்து அப்படி வெளியில் வரா மாதிரி அவர் பண்ணி ஒரு கச்சேரியில் இது மாதிரி வாசிக்கலான்னு எங்களுக்கு சொன்னார். அதில் வந்து நிறையா அந்த பொருத்தங்கள், அந்த நிறையா குட்டி குட்டி கணக்குகளாமும் அதே அந்த மோட்டிஃபை மெயின்டைன் பண்ணிட்டு கடைசியில் ஒரு கோர்வை, அந்த கோர்வையும் அந்த இட்இல் எண்ட் வித் தட் மோட்டிஃப். அது பார்க்கலாம். And the final korva is slightly modified to accommodate this rich sani dapamagari. So anji ingiradha inga moona idu konjam early take off to reach the edam. We'll listen to that. அடுத்தது ஒரு ரெண்டு நடப்பல்லவியில் ஜஸ்ட் ஒரு சாம்பிள். இதில் எப்படி ஃபஸ்ட் போர்ஷனஸ் அந்த அதெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக சொல்ல, சதுஸ்ரம் அண்ட் திஸ்ரம். ஸோ அதில் திஸ்ரத்தில் முதல்ல ஃபுல் ஆவர்த்தனம் போடுது, அடுத்ததில் வந்து திஸ்ரம் பாதி சதுஸ்ரம், தென் த லாஸ்ட் ஒன் இஸ் ஃபுல்லி சதுஸ்ரம். அந்த பேட்டர்ன் இஸ் நெவர் டிஸ்டர்ப்ட், அது இட் ஃபிட்ஸ் இன் பியூட்டிஃபுல்லி. அது யூ கேன் இது நான் வாசித்தபோது வித்வான் குரு ஸ்ரீ காரைக்குடிமணி சார் அவர்கள் அண்ட் கதம் டாக்டர் சுரேஷ் வைத்தியநாதன் வாசித்த ரெக்கார்டிங்கில் இருந்தது ஃபார் திருசக்தி. Thank you.
ஸோ முதல்ல சொன்ன அந்த ஒரு கரகர் பிரியா கரி சார் நீ அந்த அமைப்பில் இது ஒரு கோர்வை விச் ஸ்டார்ட்ஸ் ஆன் சமம் அண்ட் எடுத்துக்கிடும் எடுத்துக்கிடத்தில் ஆரம்பிச்சு இட் டஃப் டெய்ல்ஸ் அந்த ஸ்ரீனிவாச தவ சரணம் ஸ்ரீ பாபநாசம் சிவன் அவர்களுடைய காம்போசிஷன் அண்ட் ரெண்டு கள ரூபகம் அதில் கமல ச மனோஹர அதுக்கு அந்த கமலஜாவோட போய் அது டஃப் டெய்ல் ஆகிற மாதிரி ஒரு கோர்வை கிரியேட்டட் பை அண்ணா இட் இஸ் பியூர்லி ஃப்ரம் டேக்கிங் ஃப்ரம் தி இன்ஸ்பிரேஷன் ஃப்ரம் த விவிவியில் நம்ம கேட்ட அந்த கோர்வையிலேருந்து கொஞ்சம் மாடிஃபை இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் அபவுட் திஸ் பர்டிகுலர் ரெக்கார்டிங் இது பேண்டமிக் போது பண்ணினோம் ஸோ அவர் சங்கரன் சார் வந்து கனடாலேருந்து வாசிச்சார் அண்ட் அஃப்கோர்ஸ் கட்டம் சுரேஷ் அவர்கள் ஃப்ரம் ஹிஸ் ஓன் ரெசிடென்ஸ் நாங்கள் ஸோ தனித்தனியாக வாசிச்சு தென் வி ப்ராட் இட் டுகெதர் பட் ஸ்டில் வி குட் அச்சீவ் த வாட் யூ கால் த ஃப்ளேவர் ஆஃப் ஒரு ரிலாக்ஸ்ட் மியூசிக் ஏன்னா இதுக்கு தான் வாசித்தோம் மூணு இடத்துல அது ஒரு கோர்வை மாதிரி ஆயிடுது கோர்வைன்னு வரச்சு அஃப்கோர்ஸ் காம்போசிஷன்ஸ்லேயும் கோர்வை இருக்குது அதோட ஆஸ்பெக்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ங்கிறது முன்னாடியே மென்ஷன் பண்ண வர்ணமில் தில்லானாக்களில் அண்ட் தில்லானாவில் வந்து ரொம்ப ஒரு கிராண்ட் ஃபினாலேயாக மோஸ்ட் ஆஃப் தி தில்லானாஸ் எடுத்துட்டா த கோர்வை தட் ஹேப்பன்ஸ் அட் த லாஸ்ட் செக்ஷன் இஸ் அ கிராண்ட் ஃபினாலே மெனி டான்சர்ஸ் ஹவ் அப்ரிஷியேட்டட் சேயிங் தட் நாங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம் அந்த கோர்வை அப்படியே ஃபுட் ஒர்க்காக நாங்கள் ஆடினாலே இட் வில் பி பியூட்டிஃபுல்னு அந்த மாதிரி நிறைய தில்லானாஸில் பார்த்துருக்கோம் வி தாட் வி ஷுட் ப்ரெசன்ட் திஸ் டுடே அண்ட் கன்க்ளூட் த லெக்சர் வித் தட் இது வந்து பஹாடி தில்லானா அந்த தில்லானாவே வந்து இட்ல் சூதிங்காக அப்படியே ஒரு போட் ரைட் மாதிரி போகும் அந்த மிஸ்ரச்சாப்பூவில் அதில் வந்து அந்த கோர்வை எப்படி இருக்கணுங்கிறது அவர் பண்ணியிருக்கிறது இட் ஷோஸ் ஹிஸ் ஹையஸ்ட் லெவல் ஆஃப் எஸ்தெட்டிக் சென்ஸ் இதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் அதை பற்றி சொல்கிறேன் மூட் ஆஃப் தி காம்போசிஷன் இஸ் மெயின்டெயின் த்ரூ அவுட் அண்ட் த கோர்வை ஆர் த ஃபைனல் தீர்மானம் டசன்ட் டேக் அவே த மூட் இட் என்ஹான்சஸ் தட்ஸ் வாட் யூ ஹவ் டு இல்லை தக்கு அந்த அந்த கார்வேல வந்து இடம் சேரல கார்வே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் காம்போசிஷன் அதோட எடுப்பு வருது இட்ஸ் அ வெரி டிஃப்ரெண்ட் ஃபீல் தட் யூ கெட் இதுக்கு இவ்வளவு தான் கொடுக்கணுங்கிற அந்த ரெஸ்ட்ரெயின்ட்டோடு எல்லாத்தையுமே அப்ரோச் பண்ணணும்னு பீட் லயம் ஒரு மெலடி அது மாதிரி அவர் எப்போதும் சொல்கிறது வழக்கம் அந் அதெல்லாம் நம்ம அந்த குவாலிட்டிஸை இதில் பார்க்கலாம் அந்த காம்போசிஷன்ஸில் ஸோ வி இன்சிடென்டலி இந்த இதில் அக்கம்பனி பண்ணுறவர் மிருதங்க வித்வான் ஸ்ரீ ஈரோடு குருராஜன் அவருக்கு தான் அந்த ரெண்டு சொல் கோர்வையை One minute, listen. Yes, that's very important. Yes.
So we would like to thank Sharada Krishnan and Arjun Srinivasan for helping us with all the PowerPoint presentation. And of course, we thank the Academy for giving us this opportunity to share our thoughts and present some of the Korvais here. Thank you so much to Sri Veer Sriram for curating this and to We hope that after listening to this lecture, there will be many more Korvais in the Carnatic field created by all the Vidwans and students here. There will be a true inspiration. Thank you. Thank you, Sangeeta Kalanidhi Lalgudi Shri G.J. R. Krishnan and Sangeeta Kalanidhi Srimati Vijay Lakshmi. We'll now pass on the mic to members of the experts committee. Sangeeta Kala Acharya, Dr. Rita Rajan. Namaskaram. Such wonderful. And the lineage, eppadi continue aagudhunu, it's so amazing. I am just reminded of the great families. உங்ககிட்டே சொல்லியிருக்கேன், the Dagar family, the Bach family, அந்த மாதிரி Lalgudi family. இந்த எனக்கு ஒரு டவுட், இந்த சமத்துக்கு சமய இடத்துக்கு இடம் கோர்வைகள் சொன்னீங்கோ, ஜென்ரலாக நான் கேள்விப்பட்டேன், இப்போ சமத்துக்கு சமம் இருக்கிற ஒரு கோர்வை அரை இடத்துல வர ஒரு கீர்த்தனைக்கு அடாப்ட் பண்ணிக்கலாமா? சமத்தில் ஆரம்பித்து அரை இடத்துக்கு வர மாதிரி இல்லை, சமத்துக்கு சமம், சமத்தில் ஆரம்பித்து சமத்தில் முடியறது, இது அராட்சரம் தள்ளி ஆரம்பிக்கிற ஒரு பாட்டுக்கு எடுத்துக்கலாமா? வி டூ இட். ஆ இல்லை, வாட் ஐ ஹர்ட், முக்காலட்சத்துக்கு வச்சுக்கூடாதுன்னு சொல்வா. அதாவது சமத்தில் ஆரம்பித்து சமத்தில் முடிகிற ஒரு கோர்வையை அரை அக்ஷரம் அரை அக்ஷரம் பண்ணலாமோ, பட் வந்து வாட் ஐ ஹவ் ஹர்ட் இஸ் இப்போ அரை அக்ஷரத்துலேருந்து அமைச்சா அரை அக்ஷரத்தில் முடிகிற ஒரு கோர்வை, அதை முக்கால் அக்ஷரத்துக்கு வச்சுக்கூடாதுன்னு சொல்வா. இஸ் அது என்னமோ அப்படி ஒரு சம்பிரதாயம், அது வந்து கொஞ்சம் ஏதோ ஃப்ராக்ஷனலாக வரும் போல் இருக்கு. அது எங்கே எடுக்கிறோமோ அது 64னா, ஃபார் எக்ஸாம்பிள், ஓகே இப்போ அது சமமாக அறையோன்னா, தேர் இஸ் சம் கைண்ட் ஆஃப் அந்த ஈவன் இது வருது இல்லையா, இந்த அந்த அமர்த்தறது அந்த சீட்டிங் சொல்றீங்க நீங்க, வேற இப்போ வந்து அரை அந்த சிங்கோபேஷன் அம்சி அரை அக்ஷரத்தில் முடியறது அல்லது சமம் இஸ் ஓகே, பட் முக்கால் அக்ஷரத்துக்கு அதை வச்சுக்கூடாதுன்னு பெரியவா சொல்வா, எங்கள் வாத்தியார் சொல்வார். அழகு அழகு, அது வந்து தட் ஐ மீன் மேத்தமெட்டிக்கலி வச்சுக்கலாம், பட் இப்போ மூணு மூணு எட்டோட ஒரு கோர்வை முடியறதுன்னா அது சம எடுப்பாக இருந்தாக்க அது அந்த வீட்லேயே வந்து வந்துருக்கும், அது ஒதுக்கி வரைச்சே இடம் ஒதுக்கி இருந்தால் அந்த எட்டும் ஒதுக்கி ஒதுக்கி எட்டு வந்து சேரும். ஸோ வாட் யூ மென்ஷன் இஸ் கரெக்ட், ரொம்ப வெரி வெரி ட்ரூ. எஸ் மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்வார். அப்புறம் இவர் லால்குடி சார் காரக்குடி மணிஷ் சார் தேவரமே ஒரு மாதிரி ஒத்தருக்குத்தர் ஒரு அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இது. ஒரு கோர்வை எனக்கு காரக்குடி மணிஷா இருக்க தந்தார், வந்து இந்த யத்தியில் ஆரம்பித்து இது கோபுச்சேதியில் ஆரம்பித்து ஸ்ரோதாவாக முடியும், அதை தக்கதிமி தக்கிட்ட தி த தக்க தி த ததீங்கிணத்தோம் தக்க ததீங்கிணத்தோம் தக்க திமி ததீங்கிணத்தோம் இந்த மாதிரி ஒரு இது கத்தந்தார். அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஐ திங்க் பிகாஸ் ஆஃப் தேர் இன்டராக்ஷன் ஆல் தீஸ் நியூ ஐடியாஸ். தேங்க்யூ, ரொம்ப நல்லா இருக்கு. எனிபடி எல்ஸ் ஃப்ரம் தி மெம்பர்ஸ் ஆஃப் தி எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி? டாக்டர் ஸ்ரீராம் பர்ஷுராம். இது ரொம்ப இட் இஸ் வெரி so small because you have just touched the tip of the iceberg. Absolutely. நம்மள இவ்வளவு வருஷமா கேட்டு கேட்டு கத்துக்கிற லால்குடி சாரோட அந்த பிரில்லியன்ஸ் அண்ட் தி எலிகன்ஸ் ஆஃப் ஹிஸ் தாட் ப்ராசஸ் இன் திஸ் அரித்மெட்டிக், ஸோ ஐ எம் ஃபீலிங் வெரி டிஸ்சாட்டிஸ்ஃபைட் டுடே பிகாஸ் இட் இஸ் ஜஸ்ட் பட் எஸ் இட் இஸ் சச் அ கிரேட் பாயிண்டர். You also showed so much restraint because ninga easy ah or 200 korve accommodate pannirukla, you know.
Yeah. But the depth to which you made everybody understand as the conceptual right. basis of a korvai. Yeah. And how the mind of a great musical mind takes it. அந்த லட்சிய கோர்வையெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த லட்சிய கோர்வை அப்போ நிறைய பண்ணியிருக்கா. அப்போ நான் சிலப்போ யோசிப்பேன், இது கொஞ்சம் சரியா, அது ஒரு கார்வை அந்த பூர்வாங்கத்துக்கு அப்புறம் ஒரு கார்வை கம்மியாகவும் ஜாஸ்தியாகவும், பட் அந்த அழகு தான் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் சொன்ன மாதிரி அல்டிமேட்லி அந்த அழகுனால அந்த அமைப்பு. ஸோ இட் ஆல்சோ ஆன்சர்ஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் குவெஸ்சன் ஃபார் மீ, வெதர் இட் இஸ் கரெக்ட் ஆர் பீங் கரெக்ட் இஸ் நாட் அஸ் இம்பார்ட்டன்ட் அஸ் பீங் பியூட்டிஃபுல். Absolutely. Even in mathematics, yeah. and the or a beautiful concept. Yeah. Thank you for conveying elegance, it to all of us. Elegance is the yeah. right word to, yes. you know, put it in essence. Yes. Even in laya mridangam adhellam kuda sol porutham irundha than adu korve amichipa. And the porutham illena ellathiyum mathematically correct ah irukku nu eduthuk mata. அதே மாதிரி எல்லா மிருதங்க கோர்வையும் நம்ம அப்படியே எடுத்து ஸ்டென்சிலில் வைக்கிற மாதிரி மியூசிக்கில் வைக்க முடியாது. ஸோ இட்ஸ் அ ஏஸ்தட்டிக், அது வந்து இட் இஸ் காட் கிவன் ஆர் யுவர் சென்ஸ் ஆஃப் பியூட்டி லைஸ் இன் த ஐஸ் ஆஃப் த பிஹோல்டர் அப்படிங்கிற மாதிரி. யா தேங்க்யூ. இஃப் மெம்பர்ஸ் ஆஃப் தி எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி ஆர் டன், ஐ வில் நவ் பாஸ் ஆன் த மைக் டு சங்கீத கலாநிதி டாக்டர் எஸ் சௌமியா ஃபார் ஹர் சம்மிங் அப். நமஸ்காரம். இந்த மாதிரி ஒரு ரொம்ப கோர்வையாக பொருத்தமாக அழகாக ப்ரெசென்ட் பண்ணப்புறம் அதே பொருத்தத்தோட கார்வையோட கோர்வையோடு பேசுறதுங்கிறது ஒரு பெரிய சேலஞ்ச் தான். ரொம்ப காம்ப்ரிஹென்சிவ் அட் த சேம் டைம் ஒரு அழகாக புரிஞ்சுக்கிற மாதிரி அண்ட் எல்லா ஆஸ்பெக்ட்ஸையும் முக்காவாசி டச் பண்ணுற மாதிரி ரொம்ப ரொம்ப உங்கள் பெரியவர் மகாவித்வான் அவர் மாதிரி அந்த பாணியிலேயே நீங்கள் வந்து இன்றைக்கி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன் வித் ப்ரிசிஷன் அண்ட் வித் தட் மெட்டிகுலஸ் ப்ரிப்ரேஷன் அண்ட் இட் வாஸ் ஸோ ஸோ நிறைய விஷயங்கள் நிறைய நமக்கு தெரிய வந்தது. இன்றைக்கி சொல்கிற மாதிரி கோர்வையெல்லாம் வந்து அவ பண்ணின்னு வந்துடுவோம், ஜனங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுறது, வாட் கைண்ட் ஆஃப் thought process goes in not just the mathematics or the patterns but adhu ivlavu raga vishayangal adhu romba alaga neenga sonneenga adhu mudhalla avar he has taken so much care to do it bringing out the raga bhava angiradhu very first point yes. you had mentioned and it makes so much sense edho anju pannona mukkarila seriya ukkarradha alla sahanaala ukkarradha indha mari pala ragangalla indha mari poruthi pannum bodhu dhaan adudaiya கஷ்டமும் ஆனால் அட் த சேம் டைம் அந்த ராகத்தோட அழகும் நமக்கும் புரிய வரும் இல்லையா. ஸோ ரொம்ப அழகாக இருந்தது நீங்கள் சொன்ன அந்த ஒவ்வொரு ஃபேசர்ஸும் இந்த ஹம்சர் ஒப்பீனியன் வெரி நைஸ் வெரி பியூட்டிஃபுல் காம்போசிஷன் இட் வாஸ் அண்ட் நிறைய பேர் கேட்பான் ஏன் இந்த த்ரீன்னு, நீங்கள் அதுக்கும் இன்றைக்கி ரொம்ப அழகாக ஒரு பதில் சொன்னேன். நிஜமாவே இட் வாஸ் வெரி வெரி சால பொருத்தமாக இன்றைக்கி இந்த லெக்சர் அமைஞ்சது. ஸோ ரியலி வெரி ஹாப்பி டு பி பார்ட் ஆஃப் திஸ் இஸ் மார்னிங். தேங்க்யூ வெரி மச். நமஸ்காரம். Thank you very much and thank you all. We'll be drawing the curtains briefly to prepare the stage for the second lecture demonstration. Kindly bear with us.